அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ராமாடு போயிட்டுருக்கல கோபேர்புரம் லைனில் அந்த வீடியோ எடுத்திருந்தோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கே பாருங்க. இப்போ மழை மேகம் அப்படியே ஒன்று ஊடி வந்துச்சு. அப்படியே அழகாக அந்த மேகம் சூப்பராக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் நல்லா இருந்துச்சு. அந்த பதிவு வந்து மக்கள் மத்தியில் வந்துட்டு நம்மளும் பார்த்தோம். அந்த மிக பெரும் தோற்றத்தை வந்துக்கிட்டு மக்களை ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்ன செஞ்சேன், ஒரு வீடியோ போட்டு விட்டேன். நல்லா அழகிய மேகம், மழை மேகம் அப்படியே வந்தது. ஸ்டார்டிங்லேயே எடுத்தேன். அந்த மேகம் போகிற பாதையை ஃபுல்லாக அப்படியே எடுத்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கடைசியாக மழை துளி இறங்கக்கூடிய அந்த நிலையும் எடுத்தேன். எடுத்துகிட்டு கொஞ்சம் உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு அந்த ஈசிஆர் பேராவூர் ஈசிஆர் அந்த லைனை தாண்டி நம்ம போயிட்டுருக்கல பேராவூர் பக்கத்தில் வச்சு பிடிச்சிச்சு மழை. நல்லா அடியன் அடிச்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய அருள் மழை ராமநாதபுரத்தில் இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்குது. இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் மக்கள் பார்வைக்காக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.